Hello viewers, welcome to Prem Audio's Neyveli. இப்போ நம்ம ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இது STK மாடல் ஆம்பிளிஃபையர் தான். இது 3500 கேட்டகரியில் வர ஆம்பிளிஃபையர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம ஆம்போடைய இன்டீரியர் வியூ. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் 5 ஆம்பியரில் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெக்டிஃபையர் செக்ஷனில் 3510 மெட்டல் டயோடும் 4700 50 வோல்ட்டில் 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பேஸ் ட்ரிபிள் ப்ளஸ் வந்து சப்வூஃபர் போர்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்எஸ் பிராண்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரே போர்ட்லேயே நமக்கு காம்பேக்டாக கொடுத்துட்றாங்க. யூஎஸ்பிக்காக 5 வோல்ட் ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆடியோ செக்ஷனில் ஸ்டீரியோக்காக 4141 ஐசி எஸ்டிகேலையும் 4191 ஐசி வந்து சப்வூஃபருக்காகவும் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் கூலிங் பர்பஸ்க்காக 12 வோல்ட்டில் ஒரு கூலர் ஃபேன் வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து 3 ஆக்சிலரி இன்புட் கொடுக்கறதுக்காக ஒரு ஆர்சி சாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம ஆம்போடைய இன்டீரியர் வியூ. இதுதான் நம்ம ஆம்போடைய ஃபுல் யூனிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா STK மாடல் ஆம்பிளிஃபையர் ப்ளஸ் வந்து 8 இன்ச்சஸில் 2 ஸ்பீக்கரு ப்ளஸ் வந்து 10 இன்ச்சஸில் சப்வூஃபரும். இந்த ஃபுல் கிட் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7500க்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். இந்த ஆம்பிளிஃபையர் விருதாசலத்துலேருந்து ஒரு கஸ்டமர் நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் கிட் எல்லாமே அசம்பிள் பண்ணியாச்சு. நாளைக்கு கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்துருவேன். கஸ்டமர் கேட்குற ரேட்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான ஒரு ஆம்பிளிஃபையர் தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.